हाई फ्रेंड्स वेलकम टू रिहाना स्टिचिंग क्लास चैनल इनकी नम्बर चैनल वंदु कॉलर वच्चे टॉप 5 इयर्स बेबी की एप्डी कट पनी स्टिच पना पोरो अप्डिंगरत पाकलाम फ्रेंड्स वीडियो कुल पोरतुक्कु मुन्नाडी रिहाना स्टिचिंग क्लास चैनल सब्सक्राइब पनीडुंग फ्रेंड्स ना इप्पो वंदु 5 इयर्स बेबी की वंदु कॉलर टॉप तैक्किरतुक्काग 1 मीटर क्लॉथ वंदु इंद मादिरी अगलत्तुक्कु एत्त मादिरी नालाम अडिच्चु पोट्टिरुक्केन इतमी ना मड़ी हईट मार्क पड़को ना वो हईट 22 इंच वचर नहीं हईट वेमो अार्क पड़को अदकोलडर शोलडर वो ना 6 इंच मार्क पड़ी शोलडर 6 इंच आम होल वो 4.5 इंच मार्क पड़े आम होल 4.5 इंच अगलम अगलम वो 7 इंच प्लस 1 इंच आड पड़े 8 इंच वचिक्रे नेको वित्त वो 2.5 इंच वे ना बेबीस 2.5 इंच वे ना 2.5-3 इंच वरी वचिकल सो नेको वित्त वो 2.5 इंच वे नेको लेंत वो 4 इंच वे फ्रंट वो 4 इंच फ्रंट वो 4 इंच वे बैक वो ना यद ने कट पड़े ऐन ना कॉलर टाप स्टिच पड़पर सो बैक ना एं ने मार्क पड़े फ्रंट को मट ने वित् लेंत मार्क पड़ी रउंड शेप ड्रा पड़ी के बैक अंत तुणी अब वजकल आम होल ड्रा पड़ा आम होल ड्रा पड़े कुछ की सेन्टर वो सेन्टरों अगलम 7 इंच वचिक्रे मेरी सेन्टरों अगलम 7 इंच सो अगे 8 इंच मार्क पड़ोलिया अंत अगल इप्ली वह अब की वरी क्रासा को की वो नाम रउंड शेप वो टापू अद ना 2 इंच मेल मारे मेरी इंत नम्बर क्लॉथ वो स्ट्रेटा ना स्ट्रेटा वे रउंडा वे सो 2 इंच मेल मार्क पड़ा 2 इंच मेल मार्क पड़े अब वले की अब वले मेरी को की तुण की वले मार्क पड़िड़ सैडू करेक्टा वलची वरण इतमी मार्किंग मुड़ी इट पड़ा कट पड़ा फर्स्ट की वले कट पड़ी विटरल इतमी की वले कट पड़िया वो आम होल सैडों कट पड़ा आम होल सैडों कट पड़िया इप्पो नेक कट पण्रतुक्कु नम्ब फ्रंट मट्टुम्दा नेक कट पण्णणुम बैक साइड नेक कट पण्ण वेंडा अदनाल फ्रंट तुणियैयुम बैक तुणियैयुम नम्ब तनित्तनिया कट पण्णि एडुत्तरलाम सो नम्ब इंद बैक पीस वंदु तनिया अप्डिये आर्म होलो साइडो मट्टुम कट पण्णि तनिया एडुत्तु वच्चिरलाम बैक पीस इप्पो फ्रंट पीस एडुत्तुक्कलाम इप्पो फ्रंट पीस एडुत्तु नम्ब नेक कट पनिकलां द मादरी नेक कट पनिकिटें इप्पो वंदु उंगलुक्कु फ्रंट ले फुल्ला ओपन वेणुम अप्पडिना नींगा ओपन वेच्चुकोंग अप्पडि वेंडा अप्पडिना वेरुम कॉलर मट्टुम द मादरी कट पनि कॉलरुक्कु मट्टुम फ्रंट ले ओपन वेंडा अप्पडिना कॉलरुक्कु मट्टुम फ्रंट नेक ले राउंड कट पनिट्टु कॉलर अटैच पनिडुंग इप्पो वंदु ना वंदु पापाकाल फ्रंट फोपन वेपो ओपन वे फ्रंट सेन्टर मड़प करक्टा सेन्टर मड़जा मड़प अब फा कट पड़ी विटरपे कट पड़ी विटिटे ना ओपन तच बटन वचिकल अभी ई कुकी तचिकल उ विरपम सो ना वो फा ओपन कट पड़पे करक्टा अंत रे मड़प सेन्टर मड़पिया अंत मड़प अब कट पड़ी विटर अदा फ्रंट सेन्टर सो इतमी फ्रंट तुणिया वो ना रेडा कट पड़ी एटी इं वो नम्ब पट्टी जॉन पड़ी ओपन वंद उड़ पे कट पड़िया कई कट पड़ा
இப்போ ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் நார்மலா ஒரு ஃப்ரில் ஸ்லீவ் வைக்க போறேன். உங்களுக்கு எந்த டிசைன்ல ஸ்லீவ் வேணுமோ நீங்க அந்த மாதிரி வெச்சுக்கோங்க. இப்போ வந்து ஸ்லீவ் ஃபுல் ஸ்லீவ் வைக்க போற அப்படின்றனால ஸ்லீவோட லெந்த் வந்து 14 இன்ச் எடுத்துக்கறேன். துணியை வந்து நான் நாலா மடிச்சு போட்டுர்க்கேன். மடிப்பு இருக்க சைடு மேலேயும் ஓபன் இருக்க சைடு இன் சைடும் போட்டுர்க்கேன். இங்க வந்து மடிப்பு இருக்க சைடு வந்து கையோட மேல் நீளம் வரணும். சோ கையோட மேல் நீளம் 14 இன்ச் எடுத்துர்க்கேன். கையோட கீழ் நீளம் வந்து 3 இன்ச் கம்மி பண்ணிக்கிறேன். சோ இங்க இருந்து இங்க 3 இன்ச் கம்மி பண்ணி மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ கை டிரா பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி கை டிரா பண்ணி கீழ வந்து கொஞ்சம் கிராஸ் அப்படியே கட் பண்ணி எடுத்துறலாம். இப்போ கை மார்க் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணிரலாம். கை கட் பண்ணியாச்சு. கையோட சென்டர்ல சின்னதா கட் கொடுத்துக்கோங்க. இப்போ உடம்பு பகுதி கை கட் பண்ணியாச்சு. இப்போ எப்படி ஸ்டிச் பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் காலர் கட் பண்றது வந்து ஸ்டிச் பண்ணும் போது எப்படி கட் பண்றது அப்படின்றத காமிக்கிறேன். இப்போ வாங்க ஸ்டிச் பண்றது எப்படின்னு பார்க்கலாம். ஃப்ரண்ட் பீஸில் ஓப்பன் கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ஓப்பனை நம்ம கரெக்டாக பட்டி தைச்சிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு கரெக்டாக நெக்கு பீஸு ரெண்டுகிட்டே இந்த மாதிரி ஈக்குவலாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நான் வந்து 1 இன்ச்சுக்கு ரெண்டு சைடும் கிளாத் எடுத்திருக்கேன். 1 இன்ச்சுக்கு நீட்டமாக இந்த நீட்டுக்கு கிளாத் எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் சைடு வச்சுக்கோங்க. இந்த கிளாத்தை வந்து ஃபுல்லாக ஃப்ரண்ட் சைடு இது மாதிரி வச்சு அப்படியே இந்த 1/2 இன்ச்சுக்கு ஜாயின் பண்ணிடலாம். ஜாயின் பண்ணிவிட்டு பேக் சைடு திருப்பிடலாம். அதே மாதிரி இந்த சைடும் நான் 1 இன்ச்சு கிளாத் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இந்த மாதிரி ஃப்ரண்ட் சைடு வச்சுட்டு அதை 1/2 இன்ச்சு ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேக் சைடு திருப்பிக்கலாம். இப்போ ஜாயின் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு சைடு எடுத்துக்கிறேன். இந்த ரெண்டு துணியும் ஈக்குவலாக வச்சு 1/2 இன்ச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி 1/2 இன்ச்சு நீட்டாக ஜாயின் பண்ணிவிட்டேன். இப்போ இந்த துணியை வந்து அப்படியே பேக் சைடு திருப்பிக்கலாம். அப்படியே பேக் சைடு திருப்பிக்கிட்டு ஃபஸ்ட்டு 1/2 இன்ச்சுக்கு ஒரு மடிப்பு மடித்து அப்படியே ஃபுல்லாக மடித்து அப்படியே இந்த ஓரத்தில் அப்படியே கீழே வரைக்கும் ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி பேக்கில் ஸ்டிச் பண்ணியாச்சு மடித்து. இப்போ ஃப்ரண்ட் வந்து இந்த மாதிரி இருக்கும். இப்போ இங்கே வந்து நல்லா மடிகிறதுக்காக அப்படியே இந்த ஓரத்தில் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் அந்த ஓப்பன் தைச்சாச்சு. இதே மாதிரி இன்னொரு சைடோட ஓப்பனும் இருக்கு இல்லையா, அதையும் ஃபினிஷ் பண்ணிடலாம். ஃப்ரண்ட் சைடோட ஓப்பன் இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போது ஷோல்டர் ஜாயின் பண்ணிடலாம் ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும். இப்போ பேக் சைடு கிளாத் எடுத்துக்கிறேன். பேக் சைடு வந்து இந்த மாதிரி கரெக்டான பக்கம் போட்டுக்கோங்க. பேக் சைடுக்கு நம்ம நெக்கு எதுவும் கட் பண்ணல, ஏன்னா நம்ம காலர் தைக்கிறனால அப்படியே தான் வச்சுருக்கோம். இப்போ கரெக்டான சைடு போட்டுக்கிறேன். ஃப்ரண்ட் சைடோட ரெண்டு பீஸ் இருக்கு இல்லையா தனித்தனியாக, அது கரெக்டாக பார்த்து ஆம் ஹோல் கரெக்டாக செட் ஆகிற மாதிரி போட்டுக்கோங்க. இந்த சைடு ஆம் ஹோல், இந்த சைடு ஆம் ஹோல், இந்த மாதிரி ரெண்டும் பேக் சைடு திருப்பி போட்டுக்கோங்க. ஃப்ரண்ட் சைடோட துணி வந்து பேக் சைடு போட்டுக்கோங்க. இப்போது ஷோல்டர் ஜாயின் பண்ணிடலாம். ஷோல்டர் வந்து இந்த ஷோல்டரும் இந்த துணியோட ஃப்ரண்ட்டோட ஷோல்டரும் ஈக்குவலாக இந்த மாதிரி வச்சு அப்படியே ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே இதே மாதிரி இங்கேயும் இந்த ஷோல்டர் ரெண்டுத்தையும் ஈக்குவலாக வச்சு அப்படியே ஜாயின் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி ஷோல்டர் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எப்படி காலர் கட் பண்ணி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ காலருக்கு வந்து நான் பிளெயின் துணி எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி தான் எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் டாப் கட் பண்ண துணியை காலர் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்த பிளெயின் கிளாத்தை வந்து ரெண்டாக எடுத்திருக்கேன். நான் வந்து கேன்வாஷ் பேப்பர் இல்லாமல் அப்படியே தான் இந்த கிளாத்தை வச்சு தான் நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். சப்போஸ் நீங்கள் கேன்வாஷ் பேப்பர் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு கிளாத்தோடைய சிங்கிள் கிளாத்தோடைய நீங்கள் மடித்து கட் பண்ணிக்கலாம். நான் வந்து கேன்வாஷ் பேப்பர் இல்லாதனால இந்த மாதிரி டபுள் கிளாத் எடுத்திருக்கேன். இந்த டபுள் கிளாத்தை வந்து இன்னொரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி இன்னொரு மடிப்பு மடித்து நம்ம காலர் சைஸ் எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு வந்து துணி வந்து 4 இருக்கும். இப்போது இது வந்து நீட்டமாக இருக்க துணியை வந்து இந்த மாதிரி டபுளாக, இந்த நீளத்தில் டபுளாக மடிச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம காலரோட லென்த்து வச்சு கட் பண்ண முடியும். இப்போ இந்த கிளாத்தை இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம காலரோட அளவு மெஷர் பண்ணணும். அதுக்கு நம்ம இங்கே ஓப்பன் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ஓப்பன் துணி ரெண்டுத்தையும் இந்த மாதிரி ஈக்குவலாக பிடிச்சிக்கிட்டு
இங்கே ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கோம். அந்த துணியை இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு இப்போது இங்கேருந்து நம்மளுக்கு அளவு எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். இந்த ஓப்பன் கிட்டேருந்து மெஷர்மெண்ட் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். இங்கேருந்து அப்படியே அந்த கிளாத் மேலே டேப்பை வச்சு அப்படியே அளந்துக்கோங்க. ஸோ எனக்கு 8.5 இன்ச் வருது. ஸோ நம்ம நெக்கோட காலர் சைஸ் வந்து 8.5 இன்ச் நீளத்தில் இருக்கணும். இது வந்து ஆஃப் தான் 8.5 இன்ச். ஸோ நம்ம அதே மாதிரி காலருக்கு வந்து ரெண்டு டபுளாக தான் மடித்து போட்டிருக்கோம். நம்மளோட காலரோட அளவு வந்து 8.5 இன்ச். எக்ஸ்ட்ரா ஒரு 0.5 இன்ச் மார்க் பண்ணி 9 இன்ச் வச்சுக்கிறேன். ஸோ இங்கேருந்து 9 இன்ச் மார்க் பண்ணால் எனக்கு இங்கே வருது. கீழேயும் 9 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. நைன் இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டேன். டாப்போட காலர் வந்து 8.5 இன்ச் இருந்தது. நான் 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா 9 இன்ச்சும் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு காலர் லென்த்து வந்து எவ்வளோ வேணும்னு பார்த்து அது வச்சுக்கோங்க. 3 இன்ச்சு அப்படி இல்லைனா 3.5 இன்ச்சு. நான் 3.5 இன்ச்சு உங்கள் காலரோட லென்த்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை வச்சுக்கோங்க. நான் 3.5 இன்ச்சு லென்த்து வச்சுக்கிறேன். 3.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இதில் வந்து 1/4 இன்ச் வந்து ஸ்டிச் பண்ணும்போது போயிடும். ஸோ நான் 3.5 இன்ச் இந்த மாதிரி லென்த்தும் ஹைட்டும் மார்க் பண்ணிட்டேன் காலரோடது. இப்போது காலர் வந்து இந்த சைடு 1 இன்ச்சு எக்ஸ்ட்ராவும் இந்த சைடு லென்த்தில் வந்து கொஞ்சம் மேலேயும் தூக்கி டிசைன் பண்ண போகிறேன். இங்கேருந்து 1 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே லென்த்து வந்து 3.5 இன்ச் வச்சிங்க இல்லையா, அதுலேருந்து 1 இன்ச்சு கம்மி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டேன். இந்த அகலத்தில் 1 இன்ச்சு எக்ஸ்ட்ராவும் இந்த நீளத்தில் வந்து 1 இன்ச்சு கம்மி பண்ணிக்கிட்டோம். இந்த மாதிரி க்ராஸாக ட்ரா பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம காலர் ஓப்பன் வருது இல்லையா, அந்த இடத்துல வரக்கூடிய டிசைன் இது. ஸோ நம்ம ஓப்பன் கிட்ட காலர் வந்து இங்கே கூர்மையாக வரும் இல்லையா, ஸோ அது வரத்துக்காக இங்கே வந்து கீழே வந்து கொஞ்சம் அகலம் கம்மியாக அப்படியே வந்து இந்த கீழே அகலம் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா லென்த்து, அது கூட அந்த லைன் கூட அப்படியே ஜாயின் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம எது கட் பண்ணோன்னா கீழே இங்கேருந்து 3.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இங்கேருந்து அப்படியே க்ராஸாக இங்கே வந்து இந்த க்ராஸ் பீஸை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நான் கட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ நம்மளுக்கு காலர் இங்கே சைடில் கொஞ்சம் க்ராஸாக வருது. இங்கே இதை கீழே பகுதி வந்து நம்ம நெக்கு கூட ஜாயின் பண்ண வேண்டியது. ஸோ அதோட சென்டர் மார்க் பண்ணிக்கலாம். சென்டர் பகுதி சின்னதாக கட் கொடுத்துக்கலாம் நமக்கு தெரியறதுக்காக. இப்போ கட் கொடுத்து இதை ஓப்பன் பண்ணலாம். இதை ஓப்பன் பண்ணால் நம்ம நெக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும். இதுதான் சென்டர் பீஸு. இப்போ வந்து நம்ம 2 பீஸ் எடுத்துருக்கனால இப்போ 4 பீஸாக வரும். ஃபஸ்ட்டு இந்த 2 பீஸை வந்து இந்த மாதிரி நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு 2 துணி தனித்தனியாக இருக்கிறத ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலேயே ஸ்டிச் பண்ணி இந்த மாதிரி 2 பீஸை நான் ஜாயின் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் கேன்வாஷ் பேப்பர் வச்சு ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா ஒரே பீஸாக எடுத்து சென்டரில் கேன்வாஷ் பேப்பர் கொடுத்துருங்க. இப்போ வந்து இதுதான் நம்ம காலருக்கான டிசைனு. இதுதான் நம்ம சென்டர் பகுதி இல்லையா, இதுதான் நம்ம சென்டர் மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ டாப் எடுத்துக்கிறோம். டாப்புக்கும் அதே மாதிரி சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. சென்டர் எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ரெண்டுத்தையும் ஈக்குவலாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி துணியை இங்கே பிடிச்சா இதுதான் கரெக்டாக சென்டர் வருது. சென்டர் வந்து பேக் சைடு. ஸோ சின்னதாக கட் கொடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி சின்னதாக கட் கொடுத்துருக்கேன்.
இப்போ அந்த பீஸ போட்டுக்கோங்க இப்போ இந்த துணியை ஓபன் பண்ணிட்டு இப்போ இது சென்டர் டாப்போட சென்டர் இது ஸோ ரெண்டுத்தையும் இந்த மாதிரி வச்சுக்கோங்க ரெண்டுத்தையும் இந்த மாதிரி வச்சு அப்படியே இந்த டாப் துணியோட இந்த காலர் கட் பண்ணியிருக்கோம் இல்லையா அந்த துணியை ஒரு சைடு ஜாயின் பண்ணிடுங்க இந்த ஒரு சைடு ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அப்புறம் இந்த சென்டர்லேருந்து திருப்பி இன்னொரு சைடு அப்படி ஜாயின் பண்ணிடலாம் இப்போ இந்த ஓரத்தில் வந்து நம்ம மடித்து அப்படியே உள்ளே தைச்சா இந்த பிசிற வந்து உள்ளே போயிடும் இப்போ இந்த மாதிரி பேக் சைடு ஜாயின் பண்ணியாச்சு இப்போ இதை வந்து ஃப்ரண்ட் சைடு இப்படி ஜாயின் பண்ணணும் கரெக்டாக மடிச்சுக்கணும் இப்போ ஃப்ரண்ட் சைடு வந்து நம்ம ஒரு 1/4 இன்ச் உள்ளே இந்த மாதிரி மடிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்படி வச்சு அப்படியே இந்த தையலுக்கு மேலேயே இந்த துணியை வச்சு அப்படியே ஜாயின் பண்ணிடலாம் இந்த தையலுக்கு மேலேயே இந்த தையல் போட்டு அப்படியே ஜாயின் பண்ணிடலாம் இப்போ இந்த மாதிரி ஜாயின் பண்ணியாச்சு இப்போது காலர் ரெடி ஆகிடுச்சு இப்போ இந்த ஓரத்தில் வந்து நம்ம மடித்தது இந்த மாதிரி ஓப்பன் இருக்கு இல்லையா ஸோ இந்த ஓப்பனை அப்படியே இங்கேருந்து ஓரத்தில் ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்படியே இந்த காலரோட மேல் பகுதியும் இந்த மடிப்பு இருக்கிறது நல்லா படிகிறதுக்காக இந்த ஓரத்துலேயும் அப்படியே ஸ்டிச் பண்ணிடலாம் திருப்பியும் இந்த ஓப்பனை அப்படியே ஜாயின் பண்ணி க்ளோஸ் பண்ணிடலாம் இப்போ இந்த மாதிரி நான் காலர் ரெடி பண்ணிட்டேன் இப்போ காலர் ரெடி பண்ணதுக்கப்புறம் நம்ம கை ஸ்டிச் பண்ணிடலாம் கை வந்து ஓரத்தில் பிசிறதுனால நான் 1/2 இன்ச்சுக்கு மடித்து 2 மடித்து இந்த ஓரத்தில் தையல் போட்டிருக்கேன் இப்போ கையோட சென்டர் பகுதி மார்க் பண்ணியிருக்கேன் இப்போ அதே மாதிரி உடம்பு பகுதியோட ஆர்ம் ஹோல் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க இப்போ இங்கே ஷோல்டர் ஜாயிண்ட் ஆகிருக்கலாம் இங்கே ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்க இடத்துல நம்ம கையோட அந்த சென்டர் கட்டை அங்கே வைப்போம் அங்கே வச்சுட்டு ஃபஸ்ட்டு அங்கே 1/4 இன்ச்சு அந்த சென்டர்லேருந்து 1/4 இன்ச்சு ஒரு சைடு அப்படியே ஜாயின் பண்ணிடலாம் அதுக்கப்புறம் இந்த சைடு ஜாயின் பண்ணதுக்கப்புறம் அதே மாதிரி சென்டர்லேருந்து இன்னொரு சைடு ஜாயின் பண்ணிடலாம் இப்போ பாதி பாதியாக ஜாயின் பண்ணி கை இந்த மாதிரி நம்ம ஜாயின் பண்ணியாச்சு இப்போ கைக்கு இன்னொரு தையல் போட்டுக்கலாம் இந்த மாதிரி பாதி பாதியாக ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு கரெக்டாக கையோட மேல் பகுதி வந்து கரெக்டாக இந்த மாதிரி சென்டரில் வரும் இப்போ இதே மாதிரி இன்னொரு கை ஜாயின் பண்ணிடலாம் இப்போது இந்த சைடும் இந்த சைடும் கை ஜாயின் பண்ணியாச்சு இப்போ சைடு தான் ஜாயின் பண்ணும் சைடுக்கு பேக் சைடு டர்ன் பண்ணி நம்ம கையை வந்து இந்த மாதிரி ஈக்குவலாக வச்சு இந்த உடம்பு பகுதியும் ரெண்டுத்தையும் ஈக்குவலாக வச்சு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு விட்டுருக்கோம் ஸோ அந்த 1 இன்ச்சுக்கு அப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கீழே வரைக்கும் அப்படியே நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம் இப்போ இந்த மாதிரி நம்ம சைடு ரெண்டும் ஜாயின் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ் சைடு ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு கீழே வந்து நம்ம கட் பண்ணியிருந்தோம் இல்லையா ஸோ அதை வந்து நான் 1/2 இன்ச்சுக்கு 2 மடிப்பு மடித்து இந்த மாதிரி ஓரத்தில் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிவிட்டு ரவுண்டாக இப்போது உங்களுக்கு கொக்கி வேணும்னா கொக்கி அட்டாச் பண்ணிக்கோங்க இல்லை பட்டன்ஸ் வேணும்னா பட்டன் அட்டாச் பண்ணிக்கோங்க நான் வந்து கொக்கியும் ஐயும் அட்டாச் பண்ணிக்க போகிறேன் இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் ஈஸியாக நம்ம காலர் வச்சு டாப் வந்து 5S பேபிக்கு ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் ரியானா ஸ்டிச்சிங் கிளாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள் நான் அந்த வீடியோஸை அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் பாய் ஃப்ரெண்ட்ஸ்